ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பொட்டுக்கடலை மாவு உருண்டை. இதை செய்கிறதுக்கு ஒரு கடாயில் 1/2 கிலோ அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்து நல்லா கலர் மாறாமல் வறுத்து வச்சுக்கணும். இந்த உருண்டையை நீங்கள் பச்சரிசி மாவுலேயும் செய்யலாம். பச்சரிசி மாவில் செய்கிறதுக்கு மாவு பச்சரிசி வாங்கி ஒரு 2 மணி நேரம் தண்ணியில் நல்லா ஊற வச்சு நல்லா காட்டன் துணியில் தண்ணி இருத்து காய வச்சுட்டு அதை மிக்சியில் போட்டு அரைச்சி சேம் ப்ராசஸ் யூஸ் பண்ணி நீங்கள் செய்யலாம். இன்னொரு பவுலில் 1.5 கப் அளவுக்கு வெல்லம், அதாவது 400 கிராம்ஸ் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். அதை ஒரு 100 மில்லி அளவுக்கு தண்ணி சேர்த்து நம்ம பாகா காய்ச்சி எடுத்து வைக்க போகிறோம். இப்போ இந்த பாகு கூட சேர்க்குறதுக்கு 7 ஏலக்காய், ஒரு விரல் சைஸ் சுக்குன்னு சேர்த்து நல்லா பவுட்ரு பண்ணி அதையும் இந்த பாகில் மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ நான் ரொம்ப கம்மியான அளவு செய்கிறதுனால நான் இது கூட சேர்ந்து மிக்ஸ் பண்ணுறேன். நீங்கள் இப்போ 1 கிலோ அளவுக்கு பொட்டுக்கடலை மாவு போட்டு செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் பொட்டுக்கடலை மாவு மிஷினில் கொடுத்து அரைச்சி வாங்குற மாதிரி இருந்தால் அதுலேயே ஏலக்காய் சுக்கு எல்லாம் நீங்கள் போட்டு அரைச்சி வாங்கிக்கலாம். இப்போ இந்த சோஷியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கிற இந்த மெத்தட் யூஸ் பண்ணி தான் நான் மாவு ஜலித்தேன். உண்மையிலே அந்த பாத்திரத்துக்குள்ளேயே தான் விழுந்தது, ரொம்ப எல்லாம் வெளியே ஸ்ப்ரெட் ஆகலை மாவு. இப்போ நம்ம ஜீரா எந்த கன்சிஸ்டன்சிலலாம் இறக்கணும் அப்படின்னா, குலோப் ஜாமுன் செய்கிற அளவுக்கு தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, அதிரசம் செய்கிற அளவுக்கு கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. ஒரு மீடியம் கன்சிஸ்டன்சியில் இறக்கிக்கிட்டு அதையும் நம்ம வடிகட்டி வச்சுக்கலாம். ஏன்னா அதை சுக்கு இலக்கெல்லாம் போட்டதுனால வடிகட்டி வச்சுக்கலாம். இப்போ இந்த டிஷ்ஷில் நம்ம எந்த ஒரு எண்ணெயும் நெய்யும் எதுவுமே ஆட் பண்ண போகிறதில்ல. இப்போ இந்த ஜீராவை கொஞ்சம் கொஞ்சமாக மாவு கூட ஊற்றி நல்லா கிளறி விடணும். இது சூடாக இருக்கிறதுனால ஒரு கரண்டி போட்டு கிளறேன். இந்த மாதிரி உருண்டைகள் நீங்கள் குழந்தைங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே கொடுத்துட்டீங்க அப்படின்னா நல்லா சாப்பிட்டு பழகிடுவாங்க. இது ரொம்ப ஹெல்த்தியான ஒரு டிஷ்ஷும் கூட. இப்போ எல்லா ஜீராவையும் ஊற்றி நல்லா கிளறியாச்சு. இப்போ ஒரு இளம் சூடில் இருக்கிறப்பயே நம்ம கையில் உருண்டை பிடிச்சி ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சிட்டோன்னா சுவையான பொட்டுக்கடலை மாவு உருண்டை ரெடி. இதை நீங்கள் எல்லாருமே செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப நல்லாவே இருக்கும். ஹாப்பி ஈட்டிங், ஹெல்த்தி ஈட்டிங்.